నమస్కారం అన్న వదినకు అంటే సంతోషం వదినకు 70వ பிறந்தநாள்னு నిన్న రాజం మాలా ఇద్దరు ఫోన్ చేస్తారు బిడ్డ మీనాక్షికి అల్లుడికి నాకు బిడ్డగా అందరికీ ఆశీర్వాదం ఈ பிறந்தநாள் మీరు ఇక్కడ యూఎస్లో పుట్టి కొంటాడేదాని వల్ల మేము ఇప్పుడు ఇండియాలో ఉండేదాని వల్ల కలుసుకోముడిని సూழ்நிலை అంచి తప్పుగా ఎంచుకోవద్దు అందువల్ల లదా ఒక పాటను నేను అది కవితనా అనేది నాకు తెలియదు ఉరైనడే కవితనా లేదంటే சில వరిகள் తమిళిல் ఉన్నట్టుగా వాసించాను ఇప్పుడుదా తెల్లవారదా మరి రాజం ఫోన్ చేసింగాను మధ్యాహ్నంగా ఫోన్ చేసి కూర్చొని రాత్రిని సో దాన వాసించాను మీకు ఇద్దరిగా మా ఇద్దరితోటి కాంప్లిమెంట్గా దాన్ని ఏర్చుకోవాలి ఓకే నేను మొదట కవితన చదివెడతాను சமுத்திராலு குடும்பத்தின் முதன்மை மருமகள் சமுத்திராலு குடும்பத்தின் முதன்மை மருமகள் சமுத்திரம் போல் விசால மனம் படைத்தவள் சமுத்திரம் போல் விசால மனம் படைத்தவள் சம்பிரதாய சாஸ்திரங்கள் பலவும் அறிந்தவள் சமத்துவமாய் அனைவரிடமும் பழகும் குணவதி அவள் சமத்துவமாய் அனைவரிடமும் பழகும் குணவதி அவள் வத்திராயிருப்பை சொந்த ஊராக கொண்டவள் வற்றாத இருப்பாக அன்பை அனைவரிடமும் பொழிபவள் வத்திராயிருப்பை சொந்த ஊராக கொண்டவள் வற்றாத இருப்பாக அன்பை அனைவரிடமும் பொழிபவள் சுற்றமும் நட்பும் திருமணப்பத்திரிகை சொற்கள் சுற்றமும் நட்பும் திருமணப்பத்திரிகை சொற்கள் சுற்றத்தையே நட்பாகி இலக்கணம் கண்டவள் என் அண்ணியவள் சுற்றத்தையே நட்பாக்கி இலக்கணம் கண்டவள் என் அண்ணியவள் எழுஞாயிராய் என் அண்ணனின் வாழ்வில் உதித்தாய் எழுஞாயிராய் என் அண்ணனின் வாழ்வில் உதித்தாய் எழுச்சிமிகு வளர்ச்சிதனை பாங்குடனே கண்டாய் எழுச்சிமிகு வளர்ச்சிதனை பாங்குடனே கண்டாய் எழில்மிகு குழந்தைகள் ஏற்றமிகு வாழ்வன எழில்மிகு குழந்தைகள் ஏற்றமிகு வாழ்வன எங்கும் நிறை பரம்பொருள் அருளினை அடைந்திட்டாய் எங்கும் நிறை பரம்பொருள் அருளினை அடைந்திட்டாய் அகவை 70 அடைந்திட்ட என் மதினிக்கு அகவை 70 அடைந்திட்ட என் மதினிக்கு அகிலம் ரட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரின் கடாட்சமும் அகிலம் ரட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரின் கடாட்சமும் மணவாள மாமுனிகளின் ஆசியும் ரமணரின் அருளும் கிட்டி வரும் நாட்களில் வாழ்வினில் வசந்தம் வீசிட வயதில் சிறுவனானதால் வணங்குகின்றேன் நமஸ்கரிக்கின்றேன் என் மன்னி அண்ணாவை வான்வழியிலிருந்து என் பெரியம்மா பெரியப்பாவின் ஆசிகள் அட்சதை மலர்களாய் வான்வெளியிலிருந்து என் பெரியம்மா பெரியப்பா அவர்களின் ஆசிகள் அட்சதையாய் மலர்களாய் கருணைக்கடலே கந்தா போற்றி ராதே கிருஷ்ணா. இப்பொழுது லதா ஒரு பாட்டு பாடுவார். கருணை தெய்வமே கற்பகமே கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே என் கருணை தெய்வமே கற்பகமே உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய் உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய் உனையன்றி வேறு யாரோ என்
சிறந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும். அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும். நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும். நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும். நலமுடன் வாழ அருளல் வேண்டும். நலமுடன் வாழ அருளல் வேண்டும். முருகா சரணம்.